ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மதுரை தண்ணி சட்னி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேங்காய் எதுவும் தேவை கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். தேங்காய் இல்லாத சட்னி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை சால்வ் பண்ணிக்குவோம். அதில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகா வசங்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இதில் நம்ம ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வசங்கினா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வசக்குன எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி சாருக்கு மாற்றியாச்சு. அது கூடவே ஒரு உங்களுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 2-3 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பிறகு காணுமான்னு பார்த்துட்டு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு சட்னி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். இனிமேல் இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம வசக்கணும்ல, அந்த எண்ணெய் அப்படியே கொஞ்சம் இருக்குது. அது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி. இதை இப்போ நம்ம சட்னி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மதுரை தண்ணி சட்னி ரெடி. தேங்காய் இல்லாத சட்னி ரெடி. இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.